ஹாய் மக்களே, ஹேவ் அ குட் டே. இன்றைக்கி நம்ம பயணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நம்ம வந்து ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பிடி நெக்ரி சிம்பிலான் மலேசியாவில் தான் இருக்குது, கடலோரமே இந்த டெம்பிள். ஸோ இந்த டெம்பிள் வந்து சனிக்கிழமை நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம். வெத்தலை மாலை வந்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு வந்து செலுத்துறதா, நெய்விளக்கு வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம் போட்டு. ஸோ நம்ம ஃபேமிலியோடு போயிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீ சைட்டில் அங்கே பீடியில் வந்து வியூஸ் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதுதான் அந்த வீடியோவோட vlog இறுதி. ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இனிய சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பட்டன் நமக்கு என்னோடய கமெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.